Komoran and Renuka, chief guest of this evening and other dignitaries on the dais, friends who are close to me here, to witness one of the very innovative concept being introduced in Chennai. By introducing here, they are going to take it up to other parts of India as well as globally. I'm extremely happy to be here as part of Kumaran's family, because both of us are known to each other through another organization, as you all may be knowing, Rotary International. We are Rotarians together. And both Renuka and Kumaran are kind of a family to me, and when I heard this launch program, I can only wish that it should be as successful as the other franchisee which Kumaran is heading, Aloha, with Abacus for students. Pudhuva Vandhi, revolutions are happening in the world through digital world. My name is Yak. Actually, my full name is Yak Keong Foon. Yak is my surname. Means that my father also called Yak. My sons also called Yak. My brothers also called Yak. So everybody in my family is called Yak. Okay. So first of all, I'd like to thank Mr. Kumaran. So to bring Edufly to India. We have been working hard for these past 6 months to make this happen. Okay, so I've been invited also to give some brief fundamental understanding about e-commerce. Okay, so this is more like an interactive session. So you are welcome, I will throw you some questions. You are welcome to ask any questions, to answer my questions, so that you will know more better about e-commerce. Okay, first of all, can I ask how many of you are buying online? I mean, you buy through Amazon, buy through Flipkart. So, wow, most of the people here is buying online. You're buying online already. But how many of you are selling online? One only. You know what it means? That means if this room, all of you want to buy something and only one person is selling, who will got the business? Everybody want to buy and only one person is selling. Okay, in Malaysia, when I ask this question, okay, all people also in Malaysia, we buy online. When I ask how many people are selling online, 50% of people also selling online in Malaysia. But in India, only one person. You see the potential of e-commerce here. Maybe after 3 or 5 years later, when I ask this question, maybe half of the room here will raise their hand. That time means competition will be really, really tough. Okay? Who started 3 years ago, 5 years ago, your online business already established, already well-maintained, you have good rating, your shop is really nice, got nice products. Even though a lot of competitors come, you don't worry. This is e-commerce. ஒரு ட்ரைனிங் அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற 18 வயதுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும், ஆண் பெண், மாணவர்கள், பெற்றோர்கள், எம்ப்ளாய்ட், செல்ஃப் எம்ப்ளாய்ட் அண்ட் வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ், யாராக இருந்தாலும் 18 வயசு மேற்பட்டவர்கள் எங்களுடைய அகாடமிக்கு ஒரு 10 மணி நேரம், அதாவது ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 5 மணி நேரம் மொத்தம் ஒரு 10 ஹவர்ஸ் எங்கள் அகாடமிக்கு வந்தாங்கன்னா, அவங்களுக்கு இந்த இ காமர்ஸை பற்றி ஒரு ட்ரைனிங் நாங்கள் எடுப்போம். அந்த 10 மணி நேரத்துக்கு முடிவில் அவங்கள வந்து ஒரு இ காமர்ஸ் ஆண்டர்பிரனராக உருவாக்குவோம். இ காமர்ஸ் ஆண்டர்பிரனராக உருவாக்குறதுக்கு அவங்கக்கிட்ட வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு நயா பைசா தேவையில்லை. எங்கக்கிட்ட ஒரு 10 லட்சம் ப்ராடக்ட் இருக்குது, பீப்ன்ற ஒரு போர்ட்டல் மூலிமா. இதை படிக்கிற யார் வேணாலும், மாணவர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் அந்த பீப்பிலிருந்து ப்ராடக்டை எடுத்து அவங்க ஃபேஸ்புக் மூலியமாகவோ, இல்லை இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ, இல்லை அமேசான் மூலியமாகவோ அந்த ப்ராடக்டை விற்கலாம். அந்த ப்ராடக்ட் விற்க அவங்களுக்கு இந்த அந்த ப்ராடக்டை லாபத்திலேருந்து 30% அந்த மாணவர்களுக்கு எவ்ரி ஃப்ரைடே கொடுக்கலாம்.
இந்த கோர்ஸ் படிச்சிங்கன்னா 30வது நாள்லேருந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் அவங்க எவ்வளோ விற்கிறாங்களோ அந்த 30% அவங்களுக்கு நான் அவங்களோட ஷேரான எங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து அந்த 30% ஷேர் பண்ணுவோம். எங்களோட மெயின் எய்ம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட உலக பாப்புலேஷனில் 56% பாப்புலேஷன் வந்து யூத் பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் இருக்குது. இந்த யூத் பாப்புலேஷன் வந்து நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகிட்டுருக்காங்க நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி பொருளாதாரத்தில் முன்னேறணும், எல்லோரும் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் வேலை கிடைக்காது. அதே மாதிரி எல்லாராலையும் ஒரு ஆண்டர்பிரனராக ஒரு தொழில் முனைவராக ஆக்க முடியாது, அதுக்கு நிறைய பணம் தேவை, அப்படிங்கிற அது முதலீடு தேவை. அப்படி இல்லைன்னா பேங்க்குக்கு போகணும், பேங்க்குக்கு போனால் கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்பாங்க இல்லை கேரண்டர் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து பெரிய ப்ராசஸ் இருக்குது. பட் இங்கே வந்து எந்த விதமான மூலதனமும் இல்லாமல் அவங்க டைம் தான் அவங்க மூலதனம். ப்ளஸ் எங்ககிட்ட வந்து இந்த இ காமர்ஸை பற்றி ஒரு 10 மணி நேரம் படிக்கணும். படித்த பிறகு அவங்களுக்கு ஒரு இதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறோம், அதுக்கப்புறம் அவங்கள ஒரு தொழில் முனைவராக ஆக்குறோம். இவங்களோட எய்ம் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு இ காமர்ஸ் ஆண்டர்பிரினரை உருவாக்கணும். இப்போ வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ், இந்தியன் ப்ராடக்ட்ஸும் சரி, நாங்கள் ஒரு டீமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். எல்லோரையும் இப்போ இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, பார்க்குறவங்க அத்தனை பேரும் சரி, இந்த வேர்டை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஆணையோ பெண்ணையோ அல்லது இந்த குடும்பத்தையோ ஒரு இ காமர்ஸ் ஆண்டர்பிரினராக உருவாக்கி இன்றைக்கி டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ஒரு பெரிய ஒரு தொழில் முனைவராக ஆக்கணும்ன்றது தான் எங்களுடைய கனவு. அதை நோக்கி தான் இன்றைக்கி முதல் அடி எடுத்து. காஸ்ட் ஃபீ எவ்வளோ சார்? 5,000 ரூபீஸ் 1 டைம். ஒரே ஒரு முதல் 5,000 ரூபா. ஸோ இந்த பி போர்ட்டலில் வந்து 10 மணி நேரம் ட்ரைனிங். பி போர்ட்டலில் ஒரு ஆக்சஸ் கொடுப்போம், அது லைஃப் லாங். அதில் ஒரு 10 லட்சம் ப்ராடக்ட் இருக்கும். ஸோ அந்த ப்ராடக்ட்டை தான் அவங்க சேல் பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்ட் தான் அவங்க விற்கிறாங்க. அந்த 10 மணி நேரம்ன்றது ஒரே நாளா இல்லை? அது வந்து மண்டே 2 ஹவர்ஸ், டியூஸ்டே 2 ஹவர்ஸ், வெனஸ்டே 2 ஹவர்ஸ் அப்படின்னு மண்டே ஆரம்பித்து ஃப்ரைடேக்குள்ளே முடிச்சிடலாம். இது சில பேரால் வீக் டேயில் வர முடியாது, அவங்கள வந்து வீக்கெண்டில் சாட்டர்டே 5 ஹவர்ஸ் அண்ட் சண்டே. ஸோ அபோவ் 18 இட்ஸ் ஏஜ் இஸ் நாட் லிமிட். அவங்களுக்கு வேண்டியதுலாம் ஒரு லேப்டாப், ஒரு வைஃபை, ஒரு பேங்க் அக்கௌண்ட், ஒரு பேன் நம்பர், ஒரு ஜிஎஸ்டி நம்பர். ஓகே, பேன் நம்பர் ஜிஎஸ்டி நம்பர்னால எடுஃப்ளை அகாடமி அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் பேர் சொல்லுங்கள். குமரன், நான் தான் மேனேஜிங் டைரக்டர் எடுஃப்ளை அகாடமி. தேங்க் யூ.